ஹாய் வணக்கம். இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்திங்கன்னா ஒரு உயர்தர ஒரு 3 ஹெச்எஃப் கண்டுகளோட விற்பனை பதிவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சரியா? விஜய் டெய்ரி ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சித்திரம் பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. இப்போ பார்க்கக்கூடிய கண்டுகள் 3 கண்டுகளில் பார்த்திங்கன்னா ஒரு கண்டு பார்த்திங்கன்னா 3 மாத செனை உறுதி செய்யப்பட்டிருக்கு. சத்தியா பார்த்திங்கன்னா அப்புறம் பார்த்திங்கன்னா 2 கண்டுகள் பார்த்திங்கன்னா நல்ல கர்ப்பப்பை வளர்ச்சியோட நல்லா செனை போடக்கூடிய பருவத்தில் இருக்குது. சரியா? இந்த 3 கண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா பண்ணைக்கு ஏற்ற கண்டுகள். இந்த கண்டுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம மாடுகள் போட்ட கண்டுகள் தான். நம்ம வெளியில் கொடுத்த மாடுகளோட கண்டுகள் தான். அதனால் நீங்கள் எப்படி கறவை கறக்க போதோ அப்படிங்கிறதுல நீங்கள் பயமே பட வேண்டிய தேவைகள் இல்லை. சரியா? எல்லா கண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா உயர்தர ஹெச்எஃப் கண்டுகள் தான். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் மாடுகள் 80,000 வருது, 70,000 வருது, 1,00,000 வரைக்கும் போகுது, 60,000 போகுது. அந்த மாதிரி மாடுகள் உங்களால் வாங்க முடியலை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் இதை மாதிரி உயர்தர ஹெச்எஃப் கண்டுகளை நீங்கள் செலக்ட் பண்ணி வளர்க்கலாம். சரியா? எல்லா பதிவுமே பார்த்திங்கன்னா நம்ம விலை நிலவரங்களை இது வரைக்கும் போடலை. பட் இந்த வீடியோவில் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஃபுல் வீடியோ பாருங்கள். நான் கண்டிப்பாக விலை நிலவரங்களை எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு கண்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை 3 கண்டுமே உங்களுக்கு வேணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்துலேயும் நீங்கள் பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். சரியா? அது மாதிரி பார்த்திங்கன்னா தீவன முறைகளுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வறண்ட காடுகளுக்கும் இந்த மாடு செட் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா பசுந்தீவனம் இருக்கக்கூடிய இடத்துக்கும் நல்லா செட் ஆகும். அதனால் கிளைமேட்டுக்கு நீங்கள் 100க்கு 100% நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா நல்லா வறண்ட தீவனங்கள் தான் இருக்குது. அந்த தீவனத்துக்கும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஏன்னா நம்ம மாடுகளை பொறுத்தவரையில் கொண்டு வந்த உடனே பார்த்திங்கன்னா மாட்டுக்கு குடல் புழு நீக்கங்கள் பண்ணுவோம். சரியா? கிருமி எல்லா மாத்திரையும் கொடுத்து வயிற்றில் இருக்கக்கூடிய கிருமிகளை நம்ம அழிப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு பொறுத்தவரையில் உடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுண்ணுயிரியான உண்ணி அப்படின்னு சொல்லுவோம். அந்த உண்ணிக்கு எல்லாத்துக்குமே நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கோம். அதனால் மாடுகளுக்கு நீங்கள் பயமே பட வேண்டிய தேவைகள் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கண்டு தான் பார்த்திங்கன்னா 3 மாத செனை உறுதி செய்யப்பட்டிருக்கு. சரியா? இதோட விற்பனை விலைகள் பார்த்திங்கன்னா நம்ம 32,000 சொன்னோம். முன்பின் கண்டிப்பாக அனுசரித்து தரலாம். அடுத்து பார்க்கக்கூடிய வெள்ளை மர நேரத்தில் இருக்கக்கூடிய கண். சரியா? இந்த கண் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 30,000 சொல்லியிருக்கோம். இதையும் விலைகள் முன்ன பின்ன கண்டிப்பாக தரலாம். டிரான்ஸ்போர்ட் வசதிகள் எல்லா ஊருக்குமே கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் கண்டுகள் அதிகமாக எடுக்கிறீங்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகள் கண்டிப்பாகவே பண்ணி தரலாம். இந்த வெள்ளை மர கண்டுலாம் பார்த்திங்கன்னா நம்ம இதோட தாயை நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா 75 ரூபா பட்ஜெட்டுக்கு நம்ம அந்த நேரத்தில் கொடுத்துருந்தோம். நல்ல வெயிட்டான மாடு, அதில் பிறந்த கண்டு தான் இது. அதனால் இது பார்த்திங்கன்னா நல்லா கறவைக்கும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மாதிரி குணத்துக்கும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் பார்த்திங்கன்னா நம்ம விலை ரொம்ப சாதகமாக தான் கண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கே தெரியும். நம்மகிட்ட இன்னும் இது போகையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன கண்டுகள் வேணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்துலேயும் நம்ம பண்ணையில் பார்த்திங்கன்னா ஒரு 8 கண்டு போல் இன்னும் சின்ன கண்டுகளும் இருக்குது. நீங்கள் இன்னும் விலை கம்மியாக எடுக்கணும், 20,000க்குள்ளே கண்டு எடுக்கணும்னு இருந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக சொல்ல போனால் கண்டுகள் இருக்குது. இந்த கண்டே பார்த்திங்கன்னா நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு விலையை ரொம்பவே கம்மி பண்ணி தரோம். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா புரோக்கரோடையும் வராங்க. அவங்களுக்கும் 1000 அந்த மாதிரி கொடுக்க வேண்டிய நிலைமைகள் இருக்கிறதா நம்ம கொஞ்சம் விலைகளை முன்ன பின்ன சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா விலைகளை சாதகமாக தரலாம். இதை மாதிரி நீங்கள் கண்டுகள் செலக்ட் பண்ணும்போது இதை மாதிரி நல்ல அழகான ஒழுங்கான கண்டுகளை நீங்கள் செலக்ட் பண்ணி வளர்க்கும் போது தான் உங்களுக்கு தலையத்திலே ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 15 லிட்டர் தாராளமாக கறக்கும். சரியா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா தீவனம் வைக்கக்கூடிய கையில் இந்த கண்டுகள்லாம் இருந்துச்சுன்னா தலையத்திலே உங்களுக்கு பார்த்திங்கன்னா 17 லிட்டர் 18 லிட்டர் ஷுவராக கறக்கும். 20ம் கறக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இடத்த பொறுத்து அவங்க வளர்க்கக்கூடிய முறைகளை பொறுத்து தான் பால். சரியா? அது மாதிரி ஜாதி கண்டுகள் எடுக்கிறதுல பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்திங்கன்னா எடுக்க ஆட்கள் பொறுத்து தான் கண்டுகள் நல்லாயிருக்கும். அதோட தாய் வித்து தகப்பன் வழியை பொறுத்து தான் பொருளை பொறுத்தவரை நல்லாயிருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைப்ரிட் கன்று தான். அதனால் நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலைக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகளே கிடையாது. உங்களுக்கு 3 கண்டு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த லாஸ்ட்டாக அந்த கருப்பில் இருக்கக்கூடிய கன்று நெத்தி வெள்ளையோடு இருக்க கண்ணோட விலையும் உங்களுக்கு நான் சொல்லலை. அந்த கண்டை பொறுத்தவரை நம்ம ஒரு 29,000 விலை சொல்லியிருக்கோம். அதையும் முன்ன பின்ன கண்டிப்பாக தரலாம். விலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு அனுசரித்து தரப்படும். 3 கண்டுகளை எடுக்கும்போது உங்களுக்கு விலையை சாதகமாக தரேன். ஃபோனில் டைம் பாஸுக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணி டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு கண்டு வேணும்னா கண்டிப்பாக நேருக்கு வாங்க. விலைகளை நேரில் பேசிப்போம், கம்மி பண்ணி தரேன். ஃபோன்லேயே நீங்கள் விலைகளை பேசி தீர்மானிக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. அது வெளியூர் நபர்களுக்கு வேணால் பண்ணலாம்.